சென்னை வெள்ளத்துல தன்னோட வீடு சுத்தி தண்ணி இருக்கு. தண்ணியோட மட்டம் ரைஸ் ஆகிட்டே இருக்கு. எனக்கும் இங்க இருக்கிற சில மக்களுக்கும் உதவி தேவை இருக்குன்னு விஷ்ணு விஷால் எக்ஸ்ல சொல்லியிருந்தாரு. அவரோட பதிவை தொடர்ந்து அவருக்கு உதவியும் கிடைச்சு. அவரு நன்றி சொல்லி இந்த போட்டோவை ஷேர் பண்ணிருக்காரு. அவரு ஷேர் பண்ண போட்டோல ஆமீர் கான் மாதிரியே ஒருத்தர் இருக்கவும். ஆமீர் கான் இங்க என்ன பண்றாருன்னு சோஷியல் மீடியா யூசர்ஸ் கேட்டுட்டு இருக்கறாங்க. நீ எப்ப வந்த? நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுப்போ. என்னையா சொந்தக்கார வீட்டுல வந்திருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்க? ஆக்சுவலி ஆமீர் கான் அவங்க அம்மாவோட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக சென்னையில தான் கொஞ்சம் மாசமா இருக்காராம். அவர் இருக்கிற பிளேஸ் விஷ்ணு விஷால் இருக்கிற பிளேஸ் பக்கத்துல தான் இருக்கு. அவருக்கும் உதவி தேவைப்பட்டிருக்கு. விஷ்ணு விஷாலை ரெஸ்கியூ பண்ணும்போது ஆமீர் கானையும் ரெஸ்கியூ பண்ணிருக்காங்க. அப்போ எடுத்த போட்டோவை தான் விஷ்ணு விஷால் ஷேர் பண்ணிருக்காரு.